வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து ஸ்வராஜ் 744 எஃபி டிராக்டர் வந்து கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2011 மாடலுங்க. தெளிவான குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஸ்வராஜ் 744 டிராக்டருங்க. நல்ல பேக் டயர்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 50% அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. ஒரிஜினல் டயரு. வண்டி வந்து தெளிவான கண்டிஷன்ல இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அட்வான்ஸ் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. இந்த வண்டி கொண்ட 36 பிளேடு ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி அதே போல இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுங்குன்றம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே போல கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,66,000 ரூபாய் விலை சொல்றாருங்க. கட்டாயமா இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டரை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். நல்ல தெளிவான குட் மெயின்டெனன்ஸ்ல வச்சுட்டு இருந்த வண்டிங்க. நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.